ஹாஃப் கேஜ் சிக்கன் எடுத்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 100 ml, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கேசரி கலர் வந்து 1 பிஞ்சு, அப்புறம் தனியாத்தூள் பவுடர் வந்து 1 ஸ்பூனு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸை சிக்கனை நல்லா மசாலாவில் ஊற வைக்கணும். கிரில் ஸ்டிக்கில் சிக்கனை சின்ன சின்ன பீஸாக குத்தி வச்சுடுங்க. இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்ச பிறகு 180 டிகிரி செல்சியஸில் 15 மினிட்ஸ் ஓட்டிஜில் வச்சுட்டு எடுத்தாட்டா பார்பிக்யூ சிக்கன் ரெடி. இந்த மாதிரி டயட் ரெசிபிஸ் மற்றும் ஃபிட்னஸ் பற்றி தெரிஞ்சுக்க என்னுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.